நமோ புத்தாய நண்பர்களே, இந்த கிளிப் நூடாக உங்களுக்கு ஒரு கேள்விக்கு, நிறைய பேருக்கு இருக்கும் ஒரு கேள்விக்கு தான் பதில் தருகிறேன். அதுதான், செல்வந்த வீடுகளில் நாய்களாக பிறப்பது எப்படி? அல்லது செல்வந்த வீடுகளில் நாய்களாக பிறப்பது யார்? அந்த கேள்விக்கு தான் இந்த கிளிப். சிலர் இருக்கிறார்கள், தன்னுடைய துக்கம் நிறைந்த வாழ்க்கை வெறுத்துவிட்டு சிந்திக்கிறார்கள், சொல்கிறார்கள், இதைவிட நல்ல இந்த செல்வந்த வீடு ஒன்றில் ஒரு நாயாக பிறந்தால் சிலர் பிரார்த்தனை செய்கிறார்கள். அது எப்படி நடக்கும்? அந்த பிரார்த்தனை நல்ல பிரார்த்தனை அல்ல. அது எப்படி நடக்கும் என்று நாங்கள் பார்ப்போம். புத்த பகவான் மொழிந்து ஒரு போதனை இருக்கிறது. அது அங்குத்தர நிகாயத்தில் 6வது நூலில் தான் இருக்கிறது. அந்த சூத்திர போதனையில் பெயர் தான் ஞானசோனி சூத்திர போதனை. அந்த போதனை மூலம் புத்த பகவான் இந்த விஷயத்துக்கு பதில் தந்து இருக்கிறார். இந்த புத்த பகவானுடைய புத்த போதனைகள் மூலம் எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை பற்றி படித்து கொள்ளலாம். அப்படியான ஒரு புதையல் போலான ஒரு விஷயம்தான் புத்த பகவானுடைய தர்மம் திரிபிடகம். ஞானசோனி பிராமணருக்கு புத்த பகவான் மொழிகிறார், ஒருவர் உலகில் இருக்கிறார். அவர் உடல் மூலம் தீமை செய்கிறார், வார்த்தைகள் மூலம் தீமை செய்கிறார், மனது மூலமும் தீமை செய்கிறார். அவ்வாறானவர்கள் தானம் கொடுக்கிறார்கள். சிரமணர்களுக்கும் பிராமணர்களுக்கும் தானமாக விஷயங்களை கொடுக்கிறார். ஆனால் உடல், வார்த்தை, மனம் மூலம் தீமையில் ஈடுபடுகிறார். அவர்கள் தான் மரணித்த பிறகு அவ்வாறான பிறகுகளை பெறுவார்கள். அதாவது உடம்பு மூலம் தீமை செய்வது தான் பிராணிகளை கொல்லுதல், களவு எடுத்தல், விபச்சாரத்தில் ஈடுபடுதல். அதே போல் வார்த்தைகள் மூலம் பொய் பேசுதல், அதே போல் பிரிவு பேசுதல், கெட்ட வார்த்தைகள் பிரயோகித்தல், அதே போல் வீண் பேச்சுக்கள் பேசுதல். அதே போல் மனம் மூலம் இணையவர்களுடைய பொருட்களின் மீது ஆசை கொள்ளுதல், அதே போல் கோபம், அதே போல் மூட பார்வை. மூட பார்வை வந்து இவ்வுலகம் இல்லை, மறு உலகம் இல்லை, தேவர்கள் இல்லை, அதே போல் நரவாசிகள் இல்லை, அதே போல் இந்த புண்ணிய பாவங்களில் விளைவுகள் இல்லை. அவ்வாறான மூட பார்வை. அந்த மூட பார்வையுடன் இருக்கும். அதே போல் அந்த 3 துவாரங்களினால் தீமையில் ஈடுபடுபவர்கள் அவர்கள் இருக்கிறார்கள். அவ்வாறு தீமை செய்தாலும் தானம் கொடுக்கிறார்கள். சிரமணர்களுக்கு அல்லது பிராமணர்களுக்கு அன்ன பான வகைகள், அதே போல துணி, அதே போல விடுதிகள், அது கட்டில்கள், அதே போல விளக்குகளுக்கு பயன்படுத்தும் விஷயங்கள், வாசனை பொருட்கள் தானமாக அளிக்கிறார்கள். அவ்வாறானவர்கள் மரணத்துக்கு பிறகு குதிரைகளாக, யானைகளாக, நாய்களாக பிறக்கிறார்கள். தீமை செய்ததால் தான் அந்த மிருக உலகத்தில் அவ்வாறு பிறக்கிறார்கள். அதுதான் காரணம். ஆனால் கொடுத்த தானத்துக்கு பயன் அங்கே கிடைக்கிறது, விளைவுகள் கிடைக்கிறது. அதனால் தான் அவர்களுக்கு ஆடைகள், ஆபரணங்கள், சாப்பாடு, தேவையான வசதிகள் ஏராளமாக கிடைக்கிறது. பாருங்க, அரச அரண்மனையில் ஒரு யானையாக, அரச படை வீரர்களுடைய யானையாக வந்தால் ஒரு யானை, அதே போல் குதிரையாக அரண்மனைக்கு வந்தால் இவ்வாறான நிறைய சுகபோகங்கள் கிடைக்கிறது. இது கிடைக்க காரணம் என்ன? அதே போல் செல்வந்த வீடுகளில் நாயாக பிறந்திருந்தால் இவ்வாறான சுகபோகங்கள் கிடைக்கிறது. அதுக்கெல்லாம் காரணம் தான் கொடுத்த தானம். ஆனால் அந்த மிருகமாக பிறப்பதற்கான காரணம்தான் தீமையில் ஈடுபடுதல். ஆனால் யாருக்கு சரி ஸ்வர்க்கத்தில் பிறக்க வேண்டும் என்றால், மனித உலகில் சரி தேவ உலகங்களில் சரி பிறக்க வேண்டும் என்றால் அவர் செய்ய வேண்டிய விஷயம்தான் இந்த 3 துவாரங்களினால் தீமையில் ஈடுபடாமல் நன்மையில் ஈடுபட வேணும். உடம்பு மூலம்
பிராணிகளை கொல்லாமல் இருக்க வேணும். அதே போல களவெடுக்காமல் இருக்க வேணும். விபச்சாரத்தில் ஈடுபடாமல் இருக்க வேணும். வார்த்தைகள் மூலம் போய் பேசாமல் இருக்க வேணும். பிரிவு பேசாமல் இருக்க வேணும். கெட்ட வார்த்தைகளினால் ஏசாமல் இருக்க வேணும். வீண் பேச்சுக்கள் பயன்படுத்தாமல் இருக்க வேணும். அதே போல கோபம் கொள்ளக்கூடாது. ஏனையவர்களுடைய பொருட்களின் மீது ஆசை கொள்ளக்கூடாது. மூட பார்வை கைவிட்டு சம்மா திட்டியுடன் நல்ல பார்வையுடன் வாழ வேண்டும். அவ்வாறானவர்கள் ஸ்வர்க உலகங்களில், மனித உலகில் ஸ்வர்க உலகங்களில் பிறக்கிறார்கள். அவர்கள் தானம் கொடுத்து இருந்தால் அவருக்கு இன்னும் சுகபோகங்கள் அதிகமாக கிடைக்கிறது. அப்போது உங்களுக்கு புரிந்து கொள்ளலாம், இந்த மனித உலகில் மனிதர்களாக அவ்வாறானவர்கள் இப்போது பிறந்து இருக்கிறார்கள். அதே போல தானம் அதிகமாக கொடுத்தவர்களுக்கு தான் இப்போது மனித உலகில் ஏராளமான விஷயங்கள், நிறைய செல்வங்கள் கிடைத்திருக்கிறது. இந்த கிளிப் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிந்து கொள்ள ஒரு உதவியாக இருக்கிறது என்று நான் சிந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நமோ புத்தாய.